மக்களே ஹீரோ பிராண்ட் தெரியும். இந்தியா பொறுத்த வரைக்கும் வைடான சர்வீஸ் நெட்வொர்க் இருக்கும், வைடான ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த விலையும் வந்து குறைவாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்தியா எடுத்தோம்னா நம்பர் ஒன் பிராண்டாக இருக்குது. குறிப்பாக ஹீரோ ஸ்ப்ளெண்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சேல்ஸ் பண்ணி கொண்டு இருக்குது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவிலேயும் ஒரு நோக்கம் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுடைய சர்வீஸ் வந்து கொஞ்சம் வைட் பண்ணணும்ன்ற ஒரு ஐடியாவில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுனில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சர்வீஸ் சென்டர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ காலமும் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கனகாலத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் ஒரு புது சர்வீஸ் சென்டர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. குறிப்பாக இவங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாருமே பைக் எடுத்துட்டு சர்வீஸ் அங்கே போகிறோன்னா நிறைய தூரங்கள் போக வேண்டி வரும். ஸோ டவுனுக்குள்ளேயே வரணும்ன்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஷேன் மோட்டர்ஸ் சென்டர் புதுசாக ஒரு சர்வீஸ் சென்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. குறிப்பாக இந்த சர்வீஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் முட்டாஸ் கடை சந்தியில் கேகேஎஸ் வீதியிலே இருக்குது. நீங்கள் முட்டாஸ் கடை சந்தியிலிருந்து இங்கால அதாவது மெனோரா சந்தி பக்கம் போறீங்கன்னா சந்தியிலிருந்து வெறும் ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இடது பக்கத்தில் ஷேன் மோட்டர்ஸ் அண்ட் ஹீரோ கொண்டு பிரத்யேகமான சர்வீஸ் சென்டர் வந்து இதில் போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே வந்தீங்கன்னாலே நிறைய வகையான சலுகைகள் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இன்றைக்கு திகதி வந்து பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு February 21 இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சலுகைகள் வந்து கொடுத்துட்டு வராங்க. பட் இன்றைக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கு தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கு பின்னேரம் ஆகும் வீடியோவோட. பட் இருந்தாலும் அந்த சலுகைகளை சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இதுக்கு பிறகு வாரீங்கன்னா ஒரு சில சலுகைகளும் வந்து ஹீரோ தரப்புலேருந்து கொடுக்க இருக்கிறாங்க சர்வீஸ் சென்டர்லேருந்து. ஸோ என்ன மாதிரி சலுகைகள் என்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இதில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். லாஸ்ட்டில் இப்போ இந்த டைமில் ஹீரோ மோட்டார் பைக்ஸ் வந்து விலை மாறி இருக்கா இல்லை அதே ப்ரைஸ் தானே, என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு ஒரு சாராம்சம் வந்து ஹீரோ சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள்ஸ் வந்து இதில் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு டீட்டெயிலாக வீடியோ இருக்க போது. ஸோ வெல்கம் டு Thanush Tech. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கு February 21 ஹீரோ சைடில் ப்ரொமோஷன் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஹீரோ அவங்களுக்குரிய ஹீரோ மோட்டோ பைக்ஸ் இல்லை ஸ்கூட்டர்ஸும் கொடுத்துட்டு வராங்க. குறிப்பாக அவங்க வந்து இன்றைக்கு ஃப்ரீயாக செய்ய போகிற விஷயங்கள் வரைக்கும் ஃப்ரீயான என்ஜின் செக்அப் வந்து செய்ய போகிறாங்க. ஸோ ஹீரோ சம்மந்தப்பட்ட Zoom 110 ஸ்கூட்டரோ இல்லை Zoom 125 ஸ்கூட்டரோ இல்லாட்டி HF Deluxe ஹீரோ ரிலையபிளான பைக் இருக்குது. அதே மாதிரி நிறைய இப்போ இதில் இருக்கிற சொல்கிறேன். அதை விட ஹீரோ ஹங் 160R எக்ஸ்ட்ரீம் 160R பேரில் ஹங் இங்கே வருது. ஸோ அது இருக்குது. ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 125R இவ்வளோ மோட்டோ பைக் ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோவில் இருக்குது. ஸோ இவ்வளவு வெஹிக்கிள் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் பழைய ப்ளஷரோ ஹீரோ ஹோண்டா ப்ளஷரோ இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து இந்த செக்அப் பண்ணுற ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இன்றைக்கு கொடுக்குறாங்க. பட் இன்றைக்கு அவ்வளோ சாத்தியப்படும் தெரியல இந்த வீடியோ பார்த்துட்டு. பட் இருந்தாலும் வர சலுகைகள் அப்புறம் நீங்கள் சொல்லிக்கொண்டே வரேன் என்னென்னு. வணக்கம் ஹீரோ வாடிக்கையாளர்களே, நான் ஹீரோ அபான்ஸ் நிறுவனத்திலிருந்து நான் ரீஜனல் மேனேஜர் நவநீதன். வடமாகாணம் மத்திய மாகாணம் தான் நான் பார்க்குறேன். நான் இன்று நாங்கள் அபான்ஸ் நிறுவனத்திலேருந்து ஹீரோ மோட்டோகாப் கம்பெனிலேருந்து நாங்கள் வந்து இந்த சர்வீஸ் முகாமை நடத்துகிறோம். ஹீரோ கம்பெனி எடுத்திங்கன்னா வேர்ல்டு நம்பர் 1 பைக்ஸ் கம்பெனி. ஒரு மாதத்துக்கு நாங்கள் சுமார் 7 லட்சம் பைக் இந்தியாவில் நாங்கள் பைக் விற்கிறோம். ஸ்ரீலங்காவில் கடந்த 2012 ஆரம்பிச்சிச்சு. அபான்ஸுங்கிற பிரம்மாண்டமான கம்பெனியில் இந்த டீலர்ஷிப் எடுத்து செய்கிறாங்க. இங்கே வந்து 2019ஆம் ஆண்டு மட்டும் நாங்கள் 4 லட்சம் பைக்கிட்ட நாங்கள் பைக் விற்றுருக்கோம். இப்போ வந்து இங்கே நாங்கள் அந்த 2019லேருந்து 2024ஆம் ஆண்டு மட்டும் அவங்களுக்கு தெரியும் பைக் வரலை. இப்போ புதுசாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் 5 மாடல் பைக்ஸ் ஹீரோவில். Zoom 125, Zoom 110, Zoom EFI, HF Deluxe, Hunk 160, Extreme 125. இந்த மாடல் 3 நாங்கள் இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். வடமாநிலத்தில் நீங்கள் எப்பயும் எந்த நேரம் கூட போய்ட்டு ஷோரூமில் எடுக்கலாம், எந்த இஷ்யூவும் இல்லாமல். இதை விட உங்களுக்கு எந்த லீசிங் வசதி எல்லாமே கம்பெனி செஞ்சு கொடுக்கும். முடிஞ்சது 15-20 நிமிஷத்தில் உங்களுக்கு நாங்கள் லீஸ் வசதி செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி எங்களோட அபான்ஸ் நிறுவனத்தை பற்றி நாங்கள் சொல்லணும்னா இலங்கையில் மிக பிரம்மாண்டமான அபான்ஸ் நிறுவனம் தான் ஸ்ரீலங்காவில் டீலர்ஷிப்பாக இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஹீரோ நெட்வொர்க் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸை விட ஸ்பேர் பார்ட் சர்வீஸுங்கிற கான்செப்டில் வந்து எங்களுக்கு 410 டீலர்ஸ் முழு ஸ்ரீலங்காவிலும் இருக்காங்க. உங்களுக்கு ஆன்லைனில் சாமான் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டை தேடி நாங்கள் வந்து ஆன்லைன் பார்ட்ஸ் டெலிவரி பண்ணுற ப்ரொசீஜர் எங்கிட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட வாடிக்கையாளர் தெரியாமல் ஒரு இடத்துல இருந்து சாமான் எடுக்கக்கூடிய வசதியோடு தான் நாங்கள் இந்த கம்பெனி இப்போ இருக்குது. அதை விட குறிப்பாக ஃபியூவல் கன்சம்ப்ஷன் உங்களோட மோட்டார் பைக் ஸ்கூட்டர் வந்து என்ன மாதிரி மைலேஜ் வருதுன்ற ஒரு ஃப்ரீயாக வந்து செக்அப் பண்ணி கொடுக்குறேன்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை விட குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்ஜின் ஹெல்த். இப்போ உங்களோட என்ஜின் வந்து எத்தனை % ஹெல்த்தில் இருக்கிறன்ற ஒரு ரிப்போர்ட் மாதிரி வந்து உங்களுக்கு எடுத்து சப்மிட் பண்ணுவாங்க. உங்களோட ஹெட்டில் வந்து இப்போ ப்ரோக்ராம் பிரச்சனையா இல்லை வேலை பிரச்சனையா டைமிங் செயின் ஓரளவு அடி வாங்கிட்டாண்ட ஒரு % மாதிரி ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து செய்துட்டு வராங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீரோண்ட எக்ஸ்பர்ட்டான டெக்னிக்கல் இன்ஜினியர்ஸால் வந்து செய்து கொண்டு வராங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் பிராண்டில் நிறைய மோட்டர் பைக் சேல்ஸ் பண்ணினாலும் மெயினாக அதுக்குரிய சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து முக்கியமாக இருக்கும். ஸோ இந்தியா மாதிரியே ஸ்ரீலங்காலையும் ஹீரோ தரப்பில் அப்படி செய்தாங்கன்னா உண்மையில் பெட்டராக தான் இருக்கும். ஹீரோவில் யாராச்சும் வெஹிக்கிள் எடுக்கிறீங்கன்னா டவுனுக்கு வந்து
இல்லை ட்ரை பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதை விட இன்றைக்கு செய்ய போகிற சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதை விட 10% வந்து ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதோட குறிப்பாக ப்ரீ ரோட் டெஸ்ட்ன்ற ஒரு விஷயம் செய்கிறாங்க. நீங்கள் உங்களோட பழைய ஹீரோ மோட்டோவிக்ஸோ புது ஹீரோ மோட்டோவிக்ஸ் என்ன கொண்டு வந்தாலும் ஃப்ரீயாக வந்து அவங்களோட எக்ஸ்பர்ட் ஒரு ஆள் வந்து ஓடி பார்ப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட லிட்டர் பெட்ரோல் குறிப்பிட்ட எம்எல்ல வந்து அளப்பாங்க. ஒரு 400 ml 200 ml அந்த ரேஞ்சில் வந்து எவ்வளவு மாரி உங்களை ஃபியூவல் கன்சியூம் பண்ணுற விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு செக்அப் பண்ணிவிட்டு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்ற ஒரு ஃப்ரீயான செக்அப் வந்து செய்து கொடுக்குறாங்க. அதோட முக்கியமாக இவ்வளோ நேரம் பார்த்து எல்லாமே இன்டேக் மட்டும்தான். ஸோ பார்க்குறாங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து சொல்லிக்கொண்டேன். பட் இப்போ சொல்ல போகிற 2 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இனி இந்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா இனி வர சர்வீஸ் விளையாட்டி அடுத்த ஒரு கிழமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில இது வந்து போட்டிருக்காங்க. முதலாவது விஷயம், ஹீரோவில் நீங்கள் ஒரு பைக்கோ ஸ்கூட்டரை பர்ச்சேஸ் பண்ணால் 5 ஃப்ரீ சர்வீஸ் வந்து தருவாங்க. ஸோ நார்மலாக 2 ஃப்ரீ சர்வீஸ் தான் பொதுவாக எல்லா பிராண்டுமே கவர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஷேன் மோட்டார் சர்வீஸ் சென்டருக்கு வந்தீங்கன்னா 5 ஃப்ரீ சர்வீஸ் தர்றாங்க. ஸோ சர்வீஸ் சென்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிலுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கும். பட் அந்த பைக்கை கழுவி சர்வீஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5 சர்வீஸ் ஃப்ரீயாக, எக்ஸ்ட்ரா ஒரு 3 சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இதில் ஒரு சிலருக்கு சந்தேகம் பண்ணுறேன், நான் ஏற்கனவே 2 ஃப்ரீ சர்வீஸ் போட்டுட்டேன், எனக்கு என்ன மாதிரி கவர் ஆக மாட்டேன். மிச்சம் இருக்கிற 3 ஃப்ரீ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இந்த 5 சர்வீஸுக்கு கவர் ஆகும். நீங்கள் இங்கே வந்து போட்டிங்களா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிபந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா 15,000 பார்த்தீங்கன்னா வவுச்சர் கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு கிழமைக்கு செட்டில் அடியாகும். அதாவது February 21 நீங்கள் வார கிழமைக்கு வர்றீங்களா ஒரு 15,000 டிஸ்கவுண்ட்டில் ஒரு வவுச்சர் மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஹீரோ சம்மந்தப்பட்ட ஸ்கூட்டர்ஸ் பைக் வந்து நீங்கள் இங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறீங்களா எவ்ரி சர்வீஸ் வந்து அந்த 15,000 வவுச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டிஸ்கவுண்ட் கழிச்சிட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விளங்குறதுக்காண்டி சொல்கிறேன், ஒரு 3,000 ரூபாய்க்கு நீங்கள் சர்வீஸ் கோஸ்ட் வளமையாக முடியுதுன்னா ஒரு 2,500 அந்த வவுச்சரின் படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருவாங்க. ஸோ நீங்கள் ஒரே அடியாக வந்து 15,000 குறைக்க முடியாது, அதேமாதிரி காசாகவும் பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லாமே நிபந்தனைக்கு உட்பட்டது. நீங்கள் ரெகுலராக இந்த சர்வீஸ் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா அந்த 15,000 வவுச்சர் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். வவுச்சர்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கே தந்து கொள்வாங்க. வணக்கம் வாடிக்கையாளர், உங்களை கண்டறி நீங்கள் ஏமாறிட கூடாது என்பதற்காக நாங்கள் அசல் உதிரிப்பாங்க நீங்கள் எப்படி கண்டறியதுன்னு சொல்லி தான் நான் சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஹீரோ நிறுவனத்தில் சரியான பார்ட்ஸ் நீங்கள் கண்டறியக்கான ஹீரோ நிறுவனத்தில் சொல்லியிருக்க காட்டுறது தான் இந்த ஹீரோ ஓலோகிராம் வந்து சிகப்பாக இருக்கும். அபான்ஸுங்கிற ஓலோகிராம் ஒட்டியிருக்கும். எம்ஆர்பி ப்ரைஸ் நாங்கள் கட்டாயம் ஒட்டியிருப்போம். ஏன்னா இதை வச்சு இவங்க வேற ஒரு ப்ரைஸில் மார்க்கெட்டில் சாமான் விற்கலாம். வாடிக்கையாளர் ஏமாறிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கும்போது நீங்கள் வந்து இந்த போலியான சாமானை கண்டு நீங்கள் இப்போ உங்களோட 7 லட்சம் 8 லட்சம் பைக்கை வந்து வீணாக்கிருக்கோம். அதனால் அசல் உதிரிப்பாங்க எது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுக்காக தெரிஞ்சுக்கொள்ள மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இப்படி ஒரு லீஃப்லெட்ஸையும் அடிச்சிருக்கோம். இந்த லீஃப்லெட்ஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை நம்பர்ஸ் இருக்குது. எங்களோட கம்பெனியில் நீங்கள் அசல் உதிரிப்பாங்க கண்டக்கூடிய அவ்வளோ அடையாளங்களும் நாங்கள் காட்டியிருக்கோம். நீங்கள் எப்பயுமே ஏமாந்துடக்கூடாது. ரைட், நீங்கள் இதுலேயே போலியானது என்று நீங்கள் உறுதி செய்கிறதுக்கான இது தான் மார்க்கெட்டில் இருக்க போலியான ஹீரோ ஜென்வின் பார்ட்ஸ் மார்க்கெட்டில் இதை விற்கிறாங்க. இல்லை நீங்கள் இந்த வெள்ளை ஸ்டிக்கருங்கிறது தான் நார்மல், இல்லை இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் வரும். இதை கண்டு நீங்கள் ஹீரோன்னு நம்பிடக்கூடாது. போலியானது வந்து இது போலியான சாமான். இதை நீங்கள் கட்டாயம், ஏன்னா எங்களோட வாடிக்கையாளர் யாரும் ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா சல்லி கொடுத்து கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்கிற காசை தேவையில்லாம் நீங்கள் செலவழிச்சிடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. மார்க்கெட்டில் என்னைக்கு இருந்து நாங்கள் ஹீரோ உங்களோட இருப்போம். தேங்க்யூ கஸ்டமர். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஹீரோவில் இருக்கிற பைக் அண்ட் ஸ்கூட்டர்ஸ் ஃபீச்சர்ஸ் இப்போ இன்ஜின் ஸ்பெக் என்ன மாதிரி இருக்குது, மைலேஜ் நார்மல் என்ன மாதிரி வருமெண்டு ப்ரைஸிங் என்ன சொல்ல போகிறேன். இதுக்கு நான் டீட்டெயிலான ரைட் ரிவ்யூ ஒரு சில வெஹிக்கிளுக்கு போட்டிருப்போம். டெக்னிக்கல் ரிவ்யூ இப்போ பைக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்கூட்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சகல வீடியோவும் ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ எல்லா லிங்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்குள்ளே என்ன மாதிரி ரிவ்யூ இருக்குன்னு எல்லாம் லிங்காக வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் தேவையான செக் பண்ணி பார்க்கலாம். அதில் எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். இப்போ வந்து சாராம்சமாக சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹீரோவில் இப்போ நார்மலாக ஃபேமஸாக போகிறது ஹீரோஸும் 110cc ஒரு 110cc செக்மெண்ட்டில் வருது. ஸோ இது எக்ஸாக்டான என்ஜின் கெப்பாசிட்டி வந்து 110 cc வருது. ஸோ பவர் அண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8.05 bhpயும் அதேமாதிரி டோக் அண்ட் வரைக்கும் 8.7 Nm டோக். இல்லை பவர் அண்ட் டோக் அண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக கொடுத்துருப்பாங்க. பவர் வந்து ஆஸ் யூஷுவல் கிட்டத்தட்ட 8 ஹோர்ஸ் பவர் கிட்ட வருது. பட் டோக் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இனிஷியலான பிக்கப் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு 0 to 60 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அச்சீவ் பண்ண மாதிரி ஹீரோ தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இது மைலேஜ் வரைக்கும் ஒரு அவரேஜாக 48 to 50 kmpl வந்து கிடைக்கும். இது வந்து EFI, அதாவது BS6ல் எலக்ட்ரானிக் ஃபியூல் இன்ஜெக்ஷனோட வருது. ஸோ உங்களுக்கு மைலேஜ் வந்து கார்பரேட்டரோட ஒப்புடைக்க அதிகமாக தான் வரப்போகுது. ஸோ இனிமேல் நீங்கள் ரேஷ் ட்ரைவ் பண்ணாமல் இது எல்லாத்துக்கும் கண்டிஷன் இந்த ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் இதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் ரேஷ் ட்ரைவ் பண்ணாமல் எக்கனாமிக் ஸ்பீடில் நீங்கள் மெயின்டைன் பண்ணி போய்க்க பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். 50+ வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸிங் கண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7,15,900 ப்ரைஸிங்கு இப்போ ஸ்ரீலங்காவில் போய்கொண்டிருக்குது. ஸோ நீங்கள் லீஸில் எடுக்க போகிறீங்களான்னு ஒரு 50% வந்து இந்த
ஃபுல் பேமெண்ட்டை டவுன் பேமெண்ட் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இதில் அண்டர் சீட் ஸ்டோரேஜ் எல்லாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 19% 10 லிட்டர் வருது. அதை விட நம்மளோட ஸ்போர்ட்டிவ் டிசைன், மெயினாக டிசைனை ஃபோக்கஸ் பண்ணி யங்ஸ்டர்ஸ் பார்க்குறீங்களா இதை பார்க்கலாம். இது EF5 மாடல். இதிலேயே BS4ன்னு சொல்ல முடியாது, பட் கார்பரேட்டர் மாடல் இருக்குது. அது லிமிடெட் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஒருவேளை எங்களுக்கு அந்த EF5 நான் கொஞ்சம் சிம்பிளான மெயின்டெனன்ஸில் கார்பரேட்டரே போதும்னா நீங்கள் கார்பரேட்டர் மாடலுக்குரிய ஸ்கூட்டர்ஸை வந்து புக் பண்ணியோ இல்லை ப்ரீ ஆர்டர் பண்ணியோ பெற்றுக்கொள்ளலாம். கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது, நீங்கள் வேணுமெண்டா செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஹீரோவில் பைக்குன்னு இருக்கு ஹீரோ HF Deluxe. பயங்கர ஃபேமஸ் இந்தியாவில். இந்தியம் வந்து ஃபேமஸ் என்னதுக்குன்னா மெயினாக மைலேஜ் அண்ட் ரிலையபிலிட்டி. ஸோ இந்த என்ஜின் வந்து கிட்டத்தட்ட SS ஒரு 2ஆம் ஆண்டுலேருந்தே இந்த ஹீரோ ஹோண்டா SS என்ஜினை வந்து ரிஃபைன் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து இன்றைக்கு வரைக்குமே இந்த வெஹிக்கிள் வந்து சேல் ஆகிட்டு வருது. மெயினாக இதுக்குரிய என்ஜினுக்குரிய ரிலையபிலிட்டி, நல்லாவே ஓடக்கூடிய என்ஜின். அதோட மைலேஜ், இப்போ மெயினாக ஃபேமிலி செக்மெண்ட்டில் நீங்கள் யாராச்சும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய ஒரு பைக் தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 70+ பாவிக்கும். நீங்கள் நல்ல ஒரு டிரைவிங்கில் பண்ணீங்கன்னா 70+ பாவிக்கக்கூடிய பைக் தானே இது. குறிப்பாக இந்த எக்ஸாக்டான சிசி வரைக்கும் 97% 10 சிசி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதை விட பவர் அண்ட் வரைக்கும் 8.36 PS பவரும், டோக் அண்ட் வரைக்கும் 8.05 நியூட்டன் டோக்கும் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு 100 சிசியில் மெயினாக பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் ஒரு மைலேஜை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கம்யூட்டர் பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த தரப்பு ஒரு ரெக்கமெண்டான ஒரு 100 சிசி பைக்குன்னு சொல்லிக்கொள்ளலாம். நல்ல ஒரு ரிலேபிளாகவும் இருக்கணும், கொஞ்சம் சிம்பிளாக ஃபேமிலிக்கு கொஞ்சம் லாங்கான சீட்டாக வேணும்னா நீங்கள் இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மெயினாக மைலேஜை ஃபோக்கஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருப்பாங்க. சிம்பிள் அண்ட் ஸ்லீக்காக இருக்கக்கூடிய ஒரு பைக் தான். குறிப்பாக இந்த விலை வந்து இப்போ 5,77,900 போகுது ஸ்ரீலங்கன் ப்ரைஸுக்கு. ஸோ இதுலேருந்து டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 50% வந்து நீங்கள் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும், லீஸில் எடுக்கிறேன்டா. அதை விட இதுவும் வந்து Zoom 110 தான், EF5 BS6 மாடல்லாம் வருது. ஸோ இது வந்து காம்பேக்ட் எடிஷன் சொல்லுவாங்க. ஸோ வளமையான எங்களோட Zoom வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டில், ப்ளூவில், பிளாக்கில், ஒயிட்லாம் வரும். அது ஸ்டாண்டர்டான எடிஷன் சொல்லலாம். ஸ்டாண்டர்ட் எடிஷன் சொல்ல முடியாது, ஒரு தனியான ஒரு கிராஃபிக்ஸ் இருக்கும். இது வந்து கலர் வித்தியாசம் அண்ட் கிராஃபிக்ஸ் வந்து சின்ன சின்ன வித்தியாசம் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதால் வந்து காம்பேக்ட் எடிஷன் கொஞ்சம் ரேசிங்கை டியூன் பண்ணுற மாதிரி டிசைன் இருக்கும். ஸோ இதில் ப்ரைஸிங் வரைக்கும் ஸ்பெக் வரைக்கும் இன்ஜின்லேருந்து சகலது மட்டும் தான், பட் கலர் மட்டும் வித்தியாசப்படுது. ப்ரைஸிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7,19,900 ப்ரைஸுக்கு இப்போ போய் கொண்டு இருக்குது. ஸோ இதுலேயே Zoom 125 R மோட்டர் வெஹிக்கிள் இருக்குது. 125 சிசி செக்மெண்ட்டில் வந்து போட்டிருப்பாங்க. குறிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 124.6 சிசி வருது. ஸோ அது இந்த பவர் அண்ட் டோக்கன் வரைக்கும் 9.8 BHPயும் 10.4 நியூட்டன் டோக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த செக்மெண்ட்டில் 125 செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இல்லை ஃபாஸ்டஸ்டான ஆக்சலரேஷனும் வந்து அந்த ஸ்கூட்டர் கொடுக்கக்கூடியது. அண்மையில் கூட மைலேஜ் டெஸ்ட் போட்டிருந்தாங்க, 42, 43 அந்த ரேஞ்சுக்கு வந்திருந்தது. ஸோ இன்னுமே அதை கூடுதலாக ட்ராஃபிக் ஓடினாங்க. அது இந்த மைலேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ரேஷ் ட்ரைவ் பண்ணாதான் ஓரளவு ட்ராஃபிக்கில் ஓடாமட்டிங்கன்னா 45 to 48 kmpl வந்து அவரேஜாக வந்து அதில் மைலேஜ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக வந்து அது டியூன் பண்ணியிருப்பாங்க. மெயினாக அது வந்து ஒரு டிசைன் அண்ட் ஒரு நியூ ஜென் டிசைனில் வந்து நீங்கள் 125 சிசியில் ஸ்கூட்டர் பார்க்குறீங்கன்னா அந்த ஸ்கூட்டர் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ அதுக்கு வந்து ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8,29,900 ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா Zoom 125 இருக்குது. இதை விட ஹீரோவில் எக்ஸ்ட்ரீம் 125 R என்ற பைக் இருக்குது. மெயினாக நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவ் ஸ்டைலிஷான டிசைனில் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுன்ற என்ஜின் கெப்பாசிட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 124.7 சிசி வருது. அதோட பவர் அண்ட் டோக்கன் வரைக்கும் 11,400 BHP பவரும், அதே மாதிரி 10,400 நியூட்டன் டோக்கும் வருது. ஸோ 125 சிசியில் அது வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸாக வந்து டியூன் பண்ண ஒரு பைக்குன்னு சொல்லிக்கொள்ளலாம். ஸோ இந்த மைலேஜ் வரைக்கும் ரியல் டைமில் யூசர்ஸ் வந்து 55 to 60 வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து 60+ வந்து கிடைக்கும்னு மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து அடிக்கடி நீங்கள் டிராஃபிக்காக கியரை டவுன் பண்ணி கூட்டி ஓடுறீங்கன்னா மைலேஜ் குறைய போதும். கொஞ்சம் கிராஷ் ட்ரைவ் பண்ணாமல் எக்கனாமிக் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி ஒரு கரெக்டான RPM மெயின்டைன் பண்ணி போனீங்கன்னா ஒரு 55லேருந்து 60 வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து 125ல் பெர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து EF5 மாடல்லாம். ஸோ இது ஃபுல்லாக வந்து BS6ல் வருது. ஆக Zoomல மட்டும் Zoomம் HF Deluxe மட்டும் BS4 என்றே சொல்லிக்கலாம். இதுவும் கார்பரேட்டரோட தான் வருது. Zoomல 110ல் லிமிடெட் ஸ்டாக் மட்டும் கார்பரேட்டரோட வருது. பட் இதில் நிற்கிற எல்லாமே EF5 தான், BS6ஓட தான் வருது. அதோட எக்ஸ்ட்ரீம் 125 வாரண்ட ப்ரைஸிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்ரீலங்காவில் 7,76,900 ப்ரைஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு வாரண்டியில் என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க ஹீரோட ஸ்கூட்டர் டைப் பண்ணி வரைக்கும் ஸ்கூட்டர் பைக் ரெண்டுமே வந்து 5 வருஷம் வாரண்டி கவர் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் தனியாக ஒரு Zoom 110 விளையாடி Zoom 125 வாரில் வந்து ஸ்கூட்டர் அப்படி எடுக்கிறீங்களா ஒன்றில் 5 வருஷம் விளையாடி 50,000 கிலோமீட்டர் வந்து வாரண்டியாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இதில் எது முதல் வருதோ அது வந்து வாரண்டி எடுத்துக்கொள்வாங்க. அதோட பைக் வரைக்கும் 5 வருஷம் விளையாடி 70,000 கிலோமீட்டர். இப்போ பைக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 கிலோமீட்டர் வந்து வாரண்டி கொடுப்பாங்க. இதுலேயும் வந்து எது முதல் வருதோ அது வந்து வாரண்டியாக கன்சிடர் பண்ணுவாங்க. பட் இதுக்கு நிபந்தனை என்னன்னா நீங்கள் தொடர்ந்து ஹீரோக்குரிய ஆதரைஸ்டான சர்வீஸ் சென்டர்லேயே நீங்கள் சர்வீஸ் போட்டிருந்தா மட்டும், புக் எல்லாம் பதிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த வாரண்டி கவர் ஆகும். இல்லை நீங்கள் இடையில லோக்கல் மெக்கானிக் மாற்றிட்டீங்கன்னா வாரண்டி வந்து கவர் ஆகாது. இது எல்லா பிராண்டுக்குமே வந்து அப்ளிகபிள் ஆகும். அடுத்த ஹீரோவில் இருக்கிற ஸ்போர்ட்டிவான கொஞ்சம் இப்போதைக்கு சிசி கூடின பைக் ஸ்ரீலங்காலேருந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹங் 160R, அதாவது இந்தியாவில் ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 160R என்ற பேரில் வரும். குறிப்பாக இந்த என்ஜின் கெப்பாசிட்டி வரைக்கும் எக்ஸாக்டாக 163,10 சிசி கொடுத்துருப்பாங்க. 4 valve என்ஜின்
இப்போ நாங்கள் பார்த்த சகல மோட்டர் வைக்கும் 2 valve engine, இன்டேக்கில் ஒரு வேல்வும் எக்ஸோஸில் வந்து இன்னொரு வேல்வும் வரும். பட் ஹங்குக்கு மட்டும் ஆரம்பத்தில் இந்தியாவில் லான்ச் ஆகின எக்ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா 2 valve வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 valve வருது. மெயினாக ஒரு ஹை எண்டில் ப்ரீதிங் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி இன்டேக்கில் வந்து 2 valve, அதாவது ஏற்கனவே ஒரு வேல்வ் இருந்துச்சு, இப்போ 2 valve வருது. ஸோ எக்ஸ்ட்ராவான ஒரு ஓப்பன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஏர் ப்ரீதிங் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் வைப்ரேஷன், இப்போ ஹை எண்டில் போய்க்க பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் எல்லாம் குறையிறதுக்கு 4 valve வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கணும் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக இந்த பவர் அண்ட் டோக்குன்னு வரைக்கும் 16.9 PS பவரும் 14.4 Nm டோக்கும் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு பவர் அண்ட் டோக் தான். ஆனால் 160cc செக்மெண்ட்டில் அது வந்து லீடர் கிடையாது. ஏற்கனவே ஒரு சில லீடர்ஸ் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸும் ஸ்டைலிஷாக வேணுமெண்டா அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நிறைய வெரைட்டியான கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்கும். சகல மாடல் ஸ்கூட்டர், சகல மாடல் பைக்லேயும் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அதை விட 160 மைலேஜ் இந்த மாதிரி கிடைக்கும்னா அதுவும் ஒரு 45 to 50 km வந்து நீங்கள் அவரேஜ் வந்து படுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் கூட ரைடிங் ஸ்டைலை பொறுத்து கூடலாம் குறையலாம் மாறிக்கொண்டு இருக்கும். அதை விட ஹங்கின்ற ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9,09,900 ப்ரைஸ் வருது. 5 வருஷம் இல்லாட்டி 70,000 கிலோமீட்டர் போண்டி வருது. ஸோ இதில் எது முதல்ல இருந்தோ அதை வந்து வாரண்டி வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ சாராம்சமாக ஹீரோவில் இருக்கிற பைக்கின்ற சகல மெயினான கீ ஃபீச்சர் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் அளவுக்கு செக் பண்ணி பாருங்க. இந்த சேனல், அதோட இந்த பழைய சேனல் ஜெஃப்னா தனுஷ் எல்லாத்துலேயும் வந்து டீட்டெயிலாக டெக்னிக்கல் ரிவ்யூ, அதை விட அந்த Zoom 1 to 5 110 எல்லாமே பார்த்தீங்கன்னா ரைட் ரிவ்யூ, மைலேஜ் டெஸ்ட், எக்கச்சக்க வீடியோலாம் போட்டிருப்போம். நீங்கள் டீட்டெயிலாக ஒரு வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்கன்னா அந்த ரிவ்யூவை பாருங்கள். லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன் கொன்க்ளூஷன், யார் இந்த பைக் வாங்கலாம் வாங்கக்கூடாது ஒரு கொன்க்ளூஷன் மாதிரியே சொல்லியிருப்பேன். ஸோ வேணுமெண்டா சகல லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேருந்து கொடுத்துக்கொள்ள நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். குறிப்பாக ஷேன் மோட்டர்ஸ் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் ஹீரோ பைக் எடுக்கிறீங்க, இப்போ டவுனுக்கு நீங்கள் சர்வீஸ் போட நீங்கள் 30 கொண்டு 3 வேண்டாம். எனக்கு கேட்டே நிறைய பேர் கேட்டவங்க டவுனுக்கு இங்கே இருக்காண்டு, இது வரைக்கும் இல்லை. பட் இப்போ ஃபஸ்ட் டைமாக போட்டிருக்காங்க. கேகேஎஸ் ரோடில் முட்டாஸ் கடை சந்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய சர்வீஸ் சென்டர் இருக்குது. அதாவது ஷேன் மோட்டர்ஸ் அண்ட் சர்வீஸ் சென்டர். நீங்கள் இங்கே வந்தீங்கனாலே நான் முதல் சொன்ன சலுகைகள், அதோட அடுத்த ஒரு கிழமைக்கு உள்ள அந்த சலுகைகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நேரடியாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதை விட இப்படியான ஆட்டோமொபைல் சம்மந்தமான அப்டேட்ஸ், அதோட டெக் சம்மந்தமான வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்க போகிறீங்கன்னா மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.